வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. மீண்டும் ஆபத்தில் தமிழகம். 5/12/2021 அதாவது டிசம்பர் 5 ஞாயிற்றுக்கிழமை இத்தனை மாவட்டத்துக்கு பேய் மழை பெய்ய போகிறது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த மாவட்டம் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது போன்ற பல முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தமான் பகுதிகளில் ஜவாத் புயல் அப்படின்னு ஒரு பெரிய புகழ் இதை கிளப்பிட்டு இருந்தாங்க. பட் அது புஸ்வானமாக போச்சு. ஸோ அதனால் தமிழகத்து எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்னு ஏற்கனவே ஒரு நம்பிக்கை அளிச்சிட்றாங்க. ஸோ அதனால் அதை பற்றி இப்போ நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் தமிழகத்திலும் மழையின் தீவிரம் குறைந்து விட்டது. ஓகேவா? இனி பள்ளிகளுக்கு விடுமுறை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் அப்போ மழை பெய்ய தான் செய்யும். டிசம்பர் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 4 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரியில் 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி 24 வரை தமிழகத்தில் மழை இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு 13 மாவட்டத்திற்கு டிசம்பர் 5 ஞாயிற்றுக்கிழமை கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாவட்டம் அப்படின்னா குமரி, நெல்லை, மதுரை, தென்காசி, திருச்சி, சேலம், நாமக்கல், கோவை, ஈரோடு, தருமபுரி, திருவண்ணாமலை, நீலகிரி, திருப்பூர் ஆகிய 13 மாவட்டங்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதி கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.